அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி உன்னை நம்பித்தாமா. தம்பி தம்பி பொறுமை பொறுமை. ஐயோ பொறுக்கிறாரு. நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா? யாரு சித்தப்பு? நீங்க எப்ப வந்தீங்க? என்ன நீ பார்க்கவே இல்லையா? இல்லையா சித்தப்பு? குருநாதா என்ன பாதி மூஞ்சிய காணா? குருநாதா என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எப்பா என்னடா இன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க? ரொம்ப அம்சமா இருக்கீங்க. இது வரைக்கும் வராத வரவெல்லாம் வந்திருக்க ஆத்தா. பிச்சை எடுக்கிறது இந்த உசுறு. அவ்வளவுதான் நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. நன்றி கிட்ட மனிதனை விட்டது. மல்லிகை மரசாமி என்னத்தா எங்கடா கிளம்பிட்ட? சும்மா அப்படியே பஜார் பக்கம் போய் சரக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன். அட்ஜஸ்ட் பண்ண போறியா?